கருவூர்த்தேவர் திருவிசைப்பா கங்கை கொண்ட சோழேச்சரம். பண் பஞ்சமம். காவிரியின் வடகரையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தூரத்தில் சென்னை செல்லும் வழியில் கங்கை கொண்ட சோழேச்சரம் உள்ளது. ராஜேந்திர சோழன் கங்கை நீர் கொண்டு வந்து புதிதாக அமைத்த நகரம் கங்கை கொண்ட சோழபுரம். இங்குள்ள சிவன் கோயில் கங்கை கொண்ட சோழேச்சரம் ஆகும். அன்னமாய் விசும்பு பறந்து அயன் தேட அன்னமாய் விசும்பு பறந்து அயன் தேட அங்கனே பெரிய நீ சிறிய அன்னமாய் விசும்பு பறந்து அயன் தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னை ஆள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். அன்னமாய் விசும்பு பறந்து அயன் தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னை ஆள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். அறியா ஒருவனாம் இருவர் முக்கணா முன்னம்மால் அறியா ஒருவனாம் இருவா முக்கணா நாற்பெரும் தடம் தோள் கண்ணலே தேனே அமுதமே முன்னம்மால் அறியா ஒருவனாம் இருவா முக்கணா நாட்பெரும் தடம் தோள் கண்ணலே தேனே அமுதமே கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே முற்காலத்தில் திருமால் திருவடி தேடி அறிய இயலாமல் ஒப்பற்ற ஒருவனாய் நின்றவனே, சக்தி சிவம் எனும் 2 ஆனவனே, 3 கண்கள் உடையவனே, 4 திருத்தோள்களை உடையவனே, கரும்புச்சாரே, தேன் சுவையே, அமுதமாய் வாழ்விப்பவனே, கங்கை கொண்ட சோழேச்சரத்துப் பெருமானே, பிரமதேவன் அன்னமாய் மாறி வானலாம் பறந்து தேடும்படி அவ்வளவு பெரிய வடிவம் கொண்ட நீ மிக மிகச் செய்யவனாகிய என்னை ஆட்கொள்ள விரும்பி என் மனத்தில் புகுந்தாய். உன் எளிவந்த தன்மையை எப்பொழுதும் நான் மறக்க மாட்டேன். உள்நெகிழ்ந்து உடலம் நெக்கு முக்கண்ணா ஓலம் என்று ஓலமிட்டு ஒரு நாள் மண்ணில் நின்று அலரேன்
ஒரு நாள் மண்ணில் நின்று அலறேன் வழிமொழி மாலை மழலை சிலம்பு அடி முடிமேல் மழலை சிலம்பு அடி முடிமேல் பண்ணி நின்று உருகேன் பணி செய்யேன் எனினும் பாவியேன் ஆவியுள் புகுந்து பணி செய்யேன் எனினும் பாவியேன் ஆவியுள் புகுந்து என் கண்ணில் நின்று அகலான் என்கோலோ என் கண்ணில் நின்று அகலான் என்கோலோ கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. மனம் நெகிழ்ந்து உடம்பு இளகி முக்கட்பெருமானே முறையோ என்று ஓலமிட்டு ஒரு நாளாவது மண்ணில் நின்று கதறவில்லை. முன்னோர் காட்டிய வழியில் அவனை அடைய வழிகாட்டும் பாமாலைகளை பாடி மழலை மொழிபோல் மென்மையாய் ஒலிக்கும் சிலம்பணிந்த அவன் திருவடித் தாமரைகளை என் தலைமேல் சூடி உருக மாட்டேன். திருத்தொண்டும் செய்யவில்லை என்றாலும் கங்கை கொண்ட சோழேச்சரப் பெருமான் பாவியான என் ஆவியுட் புகுந்தான். என் கண்ணை விட்டு அகலமாட்டான். இதன் காரணம் யாதோ யானறியேன். அற்புத தெய்வம் இதனில் மற்று உண்டே. அற்புத தெய்வம் இதனில் மற்று உண்டே. அன்பொடு தன்னை அஞ்சு எழுத்தின் அற்புத தெய்வம் இதனில் மற்று உண்டே. அன்பொடு தன்னை அஞ்சு எழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அழ்வூரும் தொண்டருக்கு எண்டிசை கனகம் சொற்பதத்துள் வைத்து அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அழ்வூரும் தொண்டருக்கு எண் திசை கனகம் பற்பத கூவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனை முலையும் கற்பக பொழிலும் முழுதுமாம் கற்பக பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. கற்பக பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. இப்படி ஒரு அற்புதக் கடவுள் இதைத் தவிர வேறு உண்டா? கங்கை கொண்ட சோழேச்சரப் பெருமான் தன்னை அன்புடன் அஞ்செழுத்தில் வைத்து வழிபட்டு மனம் கசியும் மெய்யடியார்களுக்கு 8 திசைகளிலும் உள்ள பொற்குவியல், பற்பல நிதிக்குவியல்,
பொன் மாளிகை, பவளம்போல் உதடுகளை உடைய பெண்களின் பருத்த கொங்கைகள், கற்பகச் சோலை, இவை அனைத்தும் கிடைக்கச் செய்கிறானே, இவனன்றோ அற்புதக் கடவுள்? ஐய பொட்டு இட்ட அழகு வாழ்நுதலும் ஐய பொட்டு இட்ட அழகு வாழ்நுதலும் அழகிய விழியும் வெண்ணீரும் சைவம் விட்டு இட்ட சடைகளும் சடைமேல் தரங்கமும் சதங்கையும் சிலம்பும் மொய்கொள் எண் திக்கும் கண்ட நின் தொண்டர் முகம் மலர்ந்து இரு கண்ணீர் அரும்ப கைகள் முட்டிக்கும் என்கொலோ சைவம் விட்டு இட்ட சடைகளும் சடைமேல் தரங்கமும் சதங்கையும் சிலம்பும் மொய்கொள் எண் திக்கும் கண்ட நின் தொண்டரு முகம் மலர்ந்து இரு கண்ணீரரும்பக் கைகள் முட்டிக்கும் என்கொலோ கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே கங்கை கொண்ட சோழேச்சரப் பெருமானே, உன் திருவுருவம் அடியார்களை மகிழ வைக்கிறது. அழகிய திலகமிட்ட ஒளிமிக்க நெற்றி, அழகான திருக்கண்கள், திருநீரு, சைவத்தின் பெருமை காட்டும் சிறப்பான அடையாளமான திருச்சடைகள், சடைமேல் கங்கையின் அலை, சதங்கை, சிலம்பு என்று முடிமுதல் அடிவரை உன் வடிவத்தையே 8 திக்குகளிலும் காணும் உன் தொண்டர்கள் முகம் மலர்ந்து கண்ணீர் ததும்ப கைகள் தாமரை மொட்டாக குவிய தம்மை மறந்து நிற்கும் இதன் காரணம் என்னவோ? இதுதான் பக்தியின் தன்மையோ? சுருதிவானவனாம் திருநெடுமாலாம் சுருதிவானவனாம் திருநெடுமாலாம் சுந்தர விசும்பின் இந்திரனாம் சுருதி வானவனாம் திருநெடுமாலாம் சுந்தர விசும்பின் இந்திரனாம் பருதி வானவனாம் பருதி வானவனாம் படர் சடை முக்கள் பகவனாம் அக உயிர்க்கு அமுதாம் எருது வாகனாம் எருது வாகனாம் எயில்கள் 3 எரித்த ஏறு சேவகனுமாம் பின்னும்
கருதுவார் கருதும் உருவமாம் கருதுவார் கருதும் உருவமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே கங்கை கொண்ட சோழேச்சரப் பெருமான் எல்லாமாயிருக்கிறான். வேதத்திற்குரிய பிரமனாயிருக்கிறான். ஓங்கி உலகளந்த திருமாலாயிருக்கிறான். அழகான வானுலகத் தலைவனான இந்திரனாயிருக்கிறான். கதிரவனாயிருக்கிறான். விரித்த சடையும் 3 கண்களும் உடைய உருத்திரமூர்த்தியாயிருக்கிறான். உயிர்களின் உள்ளே அமுதமாய்ப் பொழிகிறான். இடபவாகனமுடைய சிவனாயிருக்கிறான். முப்புறம் எரித்த ஆண் சிங்கமாயிருக்கிறான். மேலும் அடியார்கள் கருதும் வடிவங்களிலெல்லாம் அவன் காட்சி அளிக்கிறான். அண்டம் ஓர் அணுவாம் பெருமை கொண்டு அணுவோ அண்டம் ஓர் அணுவாம் பெருமை கொண்டு அணுவோர் அண்டமாம் சிறுமை அண்டம் ஓர் அணுவாம் பெருமை கொண்டு அணுவோர் அண்டமாம் சிறுமை கொண்டு அடியேன் உண்ட ஊன் உனக்காம் உண்ட ஊன் உனக்காம் உண்ட ஊன் உனக்காம் வகை எனது உள்ளம் உள்கலந்து எழு பரஞ்சோதி குண்ட நான் பாம்பாம் குண்ட நான் பாம்பாம் பெருவரை வில்லில் குறுகலர் பூரங்கள் 3 எரித்த கண்டனே குண்ட நான் பாம்பாம் பெருவரை வில்லில் குறுகலர் பூரங்கள் 3 எரித்த கண்டனே நீலகண்டனே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே சிவபெருமானே, நீ பேருருவம் கொண்டால் உனக்கு முன் அண்டங்களெல்லாம் அணுவாகத் தோன்றும். நீ சிறிய வடிவமெடுத்தால் அணுக்களெல்லாம் அண்டங்களாகத் தோன்றும். நான் உண்ட உணவு உனக்காகும் வண்ணம் என் உள்ளத்தினுள்ளே கலந்து எழுகின்ற பேரொளிப் பிழம்பே, வாசுகிப் பாம்பை நானாகவும் மேருமலையை வில்லாகவும் கொண்டு பகைவர் புறங்கள் 3ஐயும் எரித்த வீரனே, திருநீலகண்டனே, கங்கை கொண்ட சோழேச்சரப் பெருமானே, திருவருள் புரிவாயாக. மோதலைப்பட்ட கடல் வயிறு உதித்த மோதலைப்பட்ட கடல் வயிறு உதித்த முழுமணி தேரள் அமுது ஆங்கே மோதலைப்பட்ட கடல் வயிறு உதித்த முழுமணி தேரள் அமுது ஆங்கே தாய்தலைப்பட்டு அங்கு உருகி ஒன்று ஆய தன்மையில் என்னை முன் ஈன்ற நீ தலைப்பட்டால் யானும் அவ்வகையே
சீசரர் இருவரோடு ஒருவர் காதலில் பட்ட கருணையாய் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. முப்புறம் எரித்த பொழுது தப்பிப் பிழைத்த 3 அரக்கர்களின் காதலுக்கு கட்டுப்பட்ட கருணையினால் அவர்களை உன் கோயில் காவலர்களாகவும் முழவு அடிப்பவராகவும் ஆக்கியவனே, கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே, மோதுகின்ற அலைகளை உடைய பார்க்கடலின் வயிற்றில் தோன்றிய மாணிக்கம் போன்ற அமிர்தம் அந்த பார்க்கடலிலேயே சேர்ந்து உருகி ஒன்றாகும். அதுபோல என்னை முன்பு பெற்றெடுத்த நீ வெளிப்பட்டுத் தோன்றினால் நானும் உன்னோடு கலந்து உருகி ஒன்றாகி விடுவேன். தத்தை அங்கனையார் தங்கள் மேல் வைத்த தயாவை தத்தை அங்கனையார் தங்கள் மேல் வைத்த தயாவை 100,000 கூறு இட்டு அத்தில் அங்கு ஒரு கூறு உன்கண் வைத்தவருக்கு அமர்வுலகு அளிக்கும் நின் பெருமை பித்தன் என்று ஒரு கால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்து அருள் செய்யும் கைத்தலம் அடியேன் சென்னி வைத்த கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த பித்தன் என்று ஒரு கால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்து அருள் செய்யும் கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. பித்தா என்று உன்னை ஒரு தரம் பேசினாலும் அவர் பிழைகளைப் பொறுத்து அருள் செய்யும் உன் திருக்கரங்களை என் சிரத்தின் மேல் வைத்து தீட்சை தந்த கங்கை கொண்ட சோழேச்சரப் பெருமானே, கிளி போன்ற அழகிய பெண்களின் மேல் வைத்த அன்பை 100,000 கூறுகளாக்கி அதில் ஒரு கூறு உன்னிடத்தில் வைத்த அன்பர்களுக்கு தேவர் உலகத்தையே கொடுப்பதல்லவா நின் பெருமை. பண்ணிய தழல் காய் பால் அளாம் நீர் போல் பண்ணிய தழல் காய் பால் அளாம் நீர் போல் பாவம் முன் பறைந்து பாலனைய பண்ணிய தழல் காய் பால் அளாம் நீர் போல் பாவம் முன் பறைந்து பாலனைய புண்ணியம் பின் சென்று அறிவினுக்கு அறிய புகுந்ததோர் யோகினில் பொலிந்து
எனினும் நம்ப நின் பெருமை நுண்ணிடை ஓடுங்க நீ வந்து என் கண்ணின் உள் மணியில் கலந்தனை கங்கை கொண்ட சோழே சரத்தானே. கங்கை கொண்ட சோழேச்சரப் பெருமானேன், மூட்டிய தீயினால் பாலோடு கலந்த நீர் பாலை விட்டு நீங்குவது போல பாவம் முன்னே ஓட பால் போன்ற புண்ணியம் பின் செல்லும். அது அறிவினால் காணப்படும் யோகப்பாதையில் என்னை செலுத்தும். நுட்பமாகக் காணப்படும் நீ உன் பெருமை உன்னிடத்தில் ஒடுங்கும்படி வந்து என் கண்ணின் மணியாகக் கலந்து விட்டாய். இது நான் செய்த புண்ணியப் பலனாகும். அம்கை கொண்டு அமரர் மலர்மழை பொழிய அடிச்சிலம்பு அலம்ப வந்து ஒரு நாள் கை கொண்டு அடியேன் சென்னி வைத்து என்னை உய்யக் கொண்டு அருளினை மருங்கில் கொங்கை கொண்டு அணுங்கும் கொடியிடை காணில் மருங்கில் கொங்கை கொண்டு அணுங்கும் கொடியிடை காணில் காணில் மருங்கில் கொங்கை கொண்டு அணுங்கும் கொடியிடை காணில் கொடியள் என்று அவிர்சடை முடிமேல் கங்கை கொண்டு இருந்த கடவுளே அவிர் சடை முடிமேல் கங்கை கொண்டு இருந்த கடவுளே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே தனங்களின் பாரத்தைத் தாங்க மாட்டாமல் துவளும் கொடி போன்ற எடையை உடைய உமாதேவி கண்டால் கோபங்கொள்வாளே என்று சடைமுடிமேல் கங்கையை மறைத்து வைத்திருக்கின்ற கடவுளே, கங்கை கொண்ட சோழேச்சரப் பெருமானே, தேவர்கள் தங்கள் அழகிய கரங்களால் பூமழை பொழியவும் திருவடிச் சிலம்புகள் ஒலிக்கவும் ஒரு நாள் என்னிடம் வந்தாய். உன் திருக்கரங்களை என் தலையில் வைத்து எனக்கு உபதேசித்து நான் உய்ய அருள் செய்தாய். இக்கருணையை என்றும் மறக்க மாட்டேன். மங்கையோடு இருந்தே யோகு செய்வானை மங்கையோடு இருந்தே யோகு செய்வானை வளர் இளம் திங்களை முடிமேல் கங்கையோடு அணியும் கடவுளை கங்கை கொண்ட சோழேச்சரத்தானை அம்கை ஓடு ஏந்தி பலிதிரி
கருவூர் அறைந்த சொல்மாலையால் ஆழி செங்கையோடு உலகில் அரசு வீற்றிருந்து திளைப்பதும் சிவன் அருள் கடலே. செங்கையோடு உலகில் அரசு வீற்று இருந்து திளைப்பதும் சிவன் அருள் கடலே. உமையொரு பாகனாக இருந்தே யோகம் செய்யும் பெருமானை, என்றும் வளரும் இளமதியை முடிமேல் கங்கையோடு அணிந்திருக்கும் கடவுளை, கங்கை கொண்ட சோழேச்சரப் பெருமானை, கையில் திருவோடு ஏந்தி பிச்சை ஏற்றுத் திரியும் இந்த கருவூர் தேவன் சொல்லிய பாடல்களால் ஆன சொல் மாலையால் துதிப்பவர், இப்பிறப்பில் ஆக்ஞா சக்கரமேந்தி உலகில் சக்கரவர்த்தியாய் அரசாழ்வர். பிறகு சிவனருட்கடலில் மூழ்கித் திளைப்பார்கள்.